நீங்க பாத்துட்டு இருக்கிறதே தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனல். நான் உங்கள் ஓபிளி ராஜன். இன்னைக்கு நான் ரெடி பண்ண ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு புது டிவைஸ் ஒன்று பார்க்க போறோம். இந்த டிவைஸ் பாத்தீங்கன்னா மெயினா எல்லாருக்கிட்டையும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ் தான். அது என்ன டிவைஸ் சொல்லி வீடியோல உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்ட்ரா கிட் போட்டு ஒரிஜினல் 5.1 அவுட்புட் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் இன்னைக்கு. அதையும் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்ப இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்மா பிடிக்கும், ஏன்னா நிறைய கண்டென்ட் இதுல இருக்குது. ஆம்பிளிஃபையர் தவிர்த்து இந்த ரெண்டு பொருளையும் செக் பண்ண போறோம். இந்த வீடியோ நிஜமாவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் நீங்க கண்டினியூவா பார்க்கலாம். எங்க தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமா பெல் பட்டன் இருக்கும், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணீங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களோட நோட்டிபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்ப நான் ரெடி பண்ண ஆம்பிளிஃபையர் முதல்ல பார்த்துட்டு அந்த டிவைஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளாக் கலரில் அக்ரலிக் ஷீட் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன், கிளாஸ் ஃபினிஷில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம், சப் வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எல்இடி கொடுத்துருக்கேன். மற்ற கண்ட்ரோலுக்கெல்லாம் ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். இந்த பேனல் பார்த்தீங்கன்னா இந்த பேனல் மார்டின் ஆடியோஸ் திருச்சி அவங்க டிசைன் பண்ண பேனல். கண்ட்ரோல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பேனலில் மட்டும் ஆப்போசிட்டில் வரும். மாஸ்டர் வால்யூம் லெஃப்ட் சைடில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சப் வால்யூம் ரைட் சைடில் வரும். சுவிட்ச் செலக்டர் சுவிட்சில் லெஃப்ட் சைடில் வரும். இந்த மாதிரி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கேபினெட்டுக்கான யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேனல் இது. ப்ளூடூத் சாம்கான் கம்பெனியோட ப்ளூடூத் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்சைட்லையும் எடுத்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரு 24/024 ஒரு 8 to 10 ஆம்ஸ் வரையும் வரும். இது பவர் சப்ளைக்கு 10,000 மைக்ரோஃபாட் 50 வோல்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். 6 ஆம்ஸ் டையோடு ஒரு 4 யூஸ் பண்ணியிருக்கேன். ஆம்பிளிஃபையர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா TDS 7265 3 ஐசி போர்டை போட்டு KMS கம்பெனியோட போர்டு 3 ஐசி போர்டு போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். 6 சேனல் வரும். இதில் சென்டருக்கு மட்டும் 2 கொடுத்துருப்போம். சப் ஊஃபர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அசோக் கம்பெனியோட சப் ஆம்ப் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். 5200 டிரான்சிஸ்டர் 4 டிரான்சிஸ்டர் வரும் இதில். ஸோ இந்த டைப்பில் போட்டிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் சப்புக்கு மட்டும் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போர்டு போட்டிருக்கேன். ஸோ இதில் ஆன் பண்ணும்போது டப்புன்னு சவுண்டு வராது, ஆஃப் பண்ணும்போதும் வராது, ஏன்னா நாய்ஸ் ஃபில்டர் இதில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஸ் டபுள், சரவுண்டு, சப் ஊஃபர் இந்த செக்ஷனுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேஸ் டபுளுக்கு தமிழ் மியூசிக் மிக்ஸ் எங்களோட பேஸ் டபுள் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சப் ஊஃபர் சக்தி கம்பெனியோட சப் ஃப்ரீ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சரவுண்டு எடுத்தினா அல்ட்ரா டிஜிட்டல் கம்பெனியோட சரவுண்ட் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயரிங்கெல்லாம் ஓரளவுக்கு நான் நீட்டாகவே ரெடி பண்ணியிருக்கேன். 2 ஃபேன் 2 பின்னாடி வர மாதிரி கொடுத்தாச்சு. ஒயரிங்கெல்லாம் நீட்டாக தான் ரெடி பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட சவுண்ட் டெஸ்ட் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிவைஸ் இருக்குன்னு சொன்னேன், ஒரு முக்கியமான டிவைஸும் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன். அது என்னென்னா இந்த MI பாக்ஸ், அதாவது MI 4K ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ இந்த பாக்ஸில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது இதில் இந்த வீடியோலேயே பார்த்தலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து MI கம்பெனியிலேருந்து வரக்கூடிய ஆண்ட்ராய்ட் பாக்ஸ், சரிங்களா? ஃபுல்லாக ஆண்ட்ராய்டு, ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு இதிலே வந்துடுது. நீங்கள் நார்மலாக ரேட்டு கம்மி ஆண்ட்ராய்டு வாங்கினீங்கன்னா அப்ளிகேஷன் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு மேலே அப்ளிகேஷன் அப்டேட் பண்ண முடியாது, இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஒவ்வொரு அப்ளிகேஷனும் HDயில் ப்ளேயே ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ, டிஜிட்டல் ஆடியோ இதிலிருந்து வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட்டு, இந்த அவுட்புட்டு டிஜிட்டல் ஆடியோ இதிலிருந்து எடுத்துக்கலாம். HDMI அவுட்டு, ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தா பவர் சப்ளை, அவ்வளோ. பேக் சைடு எடுத்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. பவர் சப்ளை, USB இன்புட்டு, HDMI, ஆடியோ அவுட்புட்டு, டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட் இதில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் சொருவி இருக்கேன் நான் டிஜிட்டலில். இப்போ டிவி ஆனில் தான் இருக்குது ஆண்ட்ராய்டு. இது பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிமோட்டு பார்த்தீங்கன்னா 4 பட்டன் தான் இருக்குது. நான் இதுலேயே எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. இப்போ HDMIயில் கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஆண்ட்ராய்ட் பாக்ஸை. ஸோ இதில் என்ன ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் எல்லாத்துலேயுமே டிவிலேயே இருக்குது. இது எதுக்கு தேவையில்லாம பாக்ஸு? இந்த டிவி ஆண்ட்ராய்டு டிவி தான். அப்படியே இருந்தாலும் இந்த பாக்ஸ் எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லணும்னா, கஸ்டமருக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறதுக்கு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போயிடலாம், எந்த டிவியில் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். பழைய LED டிவி, கம்ப்யூட்டர் மானிட்டரு, இந்த மாதிரி எதில் வேணால் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். HDMI அவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தா டிஜிட்டல் ஆடியோ அவுட் வருது. அடுத்தது டிஜிட்டல் ஆடியோ அவுட் வருது. டிஜிட்டல் ஆடியோ அவுட்டான ஆப்டிக்கல் அவுட்புட் வருது. ஆப்டிக்கல் அவுட்புட் வச்சு நம்ம டால்பி, DTS 2 ஃபார்மேட்டையும் அவுட்புட் எடுக்கலாம். இதில் MI கம்பெனினால கன்ஃபார்மாக ஆன்லைனில் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம் இதை. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இதில் OS இருக்குது, ஆண்ட்ராய்டு இருக்குது. ஆனால் நிறைய அப்ளிகேஷன் என்னால் இன்ஸ்டாலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டேட்டே பண்ண முடியல, சுத்தமாக அப்டேட் பண்ண முடியல. புதுசாக எந்த அப்ளிகேஷனுமே இன்ஸ்டால் பண்ண முடியல இதில் இருக்கிற ஆண்ட்ராய்டு OSல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் பண்ணிக்கலாம், நிறைய கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் ஆன் பண்ணிக்கலாம் நம்ம. அதனால தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் எல்லாரும் வாங்கு அப்படின்னு சொல்கிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா மீடியா பிளேயர் அந்த மாதிரி ஹார்ட் டிஸ்கில் கனெக்ட் பண்ணி படம் பார்க்குற மாதிரி இருந்தால் கன்ஃபார்மாக இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வாங்கிக்கிங்க. MI பாக்ஸில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட லேகுங்கிறதே கிடையாது. 5.1 அவுட்புட் க்ளீனாக எடுத்துறது. டிஜிட்டல் அவுட்டில் 5.1 வருது.
எல்லாமே சப்போர்ட் பண்ணுது இது இந்த எம்ஐ பாக்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் சர்ச் பண்ணி ஃபுல் ஹெச்டி 1080p வீடியோ டவுன்லோட் பண்ணாலும் சரி 4K டவுன்லோட் பண்ணாலும் சரி எந்த லேக் எல்லாம் ப்ளே ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டால்பி கிளியரான டால்பி அவுட்புட் வருது. அதாவது 5.1 அவுட்புட் நல்லாவே எடுத்தது. எல்லா 5.1 சப்போர்ட் பண்ணி ஆடியோவில் வந்து 5.1 அவுட் ஆகுது. ஸோ இதை வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். பார்க்கறதுனா சிம்பிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுதா, சிம்பிளான டிவைஸ் தான், ஒரு ரிமோட் அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா கிளியரான 5.1 வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூடூத் இருக்குது. ஸோ ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி ப்ளூடூத் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆம்பிளிஃபையரோட டிவைஸு. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு கனெக்ட் பண்ணி இருக்கேன். ஸோ ஹார்ட் டிஸ்கில் இருக்க 1-2 இதை போட்டு காமிக்கலாம். பேர் கொடுத்தலாம். பார்த்தீங்கன்னா பேர் ஆகிடுச்சு ப்ளூடூத். இதில் இருந்தே நான் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கேன். இதுலேயே இப்போ ப்ளூடூத் இருக்குது. ஒருவேளை ஆன்லைன்லேருந்து டேரெக்டாக சாங் ப்ளே பண்ணலாம். மாஸ்டர் வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையருக்கு நான் என்னென்ன ஸ்பீக்கர் வந்து இப்போ கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் ஸ்பீக்கர் 2 கொடுத்துருக்கேன். சப் ஊஃபர்னு பார்த்தீங்கன்னா இது 8 ohmஸ்க்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணிங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுவும் 4 ohms இதுவும் 4 ohms ரெண்டையுமே சீரிஸில் கொடுத்து 8 ohmஸாக பண்ணி இப்போ கொடுத்துருக்கேன். சரௌண்ட் ஸ்பீக்கரும் 6 inch தான். சென்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ ஆம்பிளிஃபையருக்கான ஸ்பீக்கர் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா, இப்போ வந்து சாங்ஸ் போட்டு பார்க்கலாம். ப்ளூடூத்லலாம் 5.1 வராது. ப்ளூடூத்தில் ஸ்டீரியோ ஆப்ஷன் மட்டும்தான் வரும். நீங்கள் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி 5.1 வருமா அப்படின்னு கேட்காதீங்க. ப்ளூடூத்தில் வராது. டிஜிட்டல் இன்புட்டில் மட்டும்தான் 5.1 வரும். ஸோ இப்போ பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா நிறையா அப்ளிகேஷன் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். வீல்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா MX பிளேயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். கோடி பிளேயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். யூடியூப் மியூசிக் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப்பு, நிறைய அப்ளிகேஷன் இதில் கேம்ஸு, பாப்பா விளையாட்டு கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளு பார்த்தீங்கன்னா நடிகர் விவேக் இறந்துட்டார். ஸோ அது பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நடிகர் விவேக்கு அவர் இறந்துட்டார் ஹார்ட் அட்டாக்ல. ஸோ இது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. தெரியுதுங்களா, நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துக்கலாம். மண்டேலா படம். ஸோ இது மண்டேலா படத்தை இப்போ 5.1 போட்டு பார்க்கலாம். நிறைய படம் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, அமேசான் மியூசிக் இருக்குது, டிஸ்னி ஹாட்ஸ்டார் இருக்குது. ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் என்ன பெய்டு வெர்ஷன் எல்லாமே இந்த நிறைய இது வந்து பெய்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நெட்வொர்க் வந்து நல்லா ஸ்பீடான நெட்டு தேவைப்படும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் வீடியோஸ் ஒன்று இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளே மூவி இருக்குது. யூடியூப்பு என்னோட சப்ஸ்கிரிப்ஷன் நான் என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ அதெல்லாம் காமிக்கும். யூடியூப் மியூசிக் இருக்குது. ஸோ யூடியூப் மியூசிக்கில் ஒரு சாங் இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ யூடியூப் மீடியோ ரன் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் வந்து எனக்கு ரொம்ப லேகு ஸ்லோவாக இருக்குது. இன்னும் வேறு நெட்வொர்க் இப்போ கனெக்ட் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூபன் வேறு ஒரு மொபைலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மொபைலில் இருந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி படம் போட்டு பார்க்கலாம் யூடியூப்பில். இது பிசாசு படத்தோட சாங்கு. ஸோ அதில் வர இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கே கேட்க சூப்பராக இருக்கும். எட்டு செகண்டுக்கு மேலே ப்ளே பண்ணோம்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து பாட்டு கேட்டு எடிட்டிங்கை ரொம்ப நேரம் விட்டுட்டேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக வந்துருச்சு. ரீசெண்டாக வந்த சாங் சூப்பரான சாங் இது. ஸோ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் எல்லாம் அவ்வளோ கிளியராக ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சர்ச் இருக்குது. ஸோ இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஹிட் ஆகிருக்கு சாங்கு. நல்லா ஆடியோ சொல்லிட்டு பேஸ் எல்லாம் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. சோனி மியூசிக்லேருந்து வந்திருக்கு. ஸோ பேஸ் பஞ்செல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ தனுஷ் படத்துலேருந்து ஒரு சாங்கு அந்த பாட்டு போனேன். ஸோ ஆடியோலாம் கேட்குறது அவ்வளோ கிளியராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் ஸ்டீரியோ வந்து ப்ரொலாஜிக்காக டீகோட் ஆகி பாடிட்டு இருக்குது. ஸோ தனுஷ் படத்துலேருந்து ஒரு சாங்கு. ஸோ இது போதும். இப்போ வந்து
இதில் ஒரிஜினல் 5.1 உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அடுத்த செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரா கிட் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. அதாவது கண்ட்ரோல் டைப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். ரிசல்ட்டுங்கிறது வேறு லெவலில் இருக்குது. ஒரிஜினல் தியேட்டரில் உட்காந்து பார்க்குற அளவுக்கான ரிசல்ட்டே கொடுக்குது. ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரா கிட்டு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. சும்மா சேஃப்டிக்காக இதில் நான் பாக்ஸில் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது அப்படியே வச்சு செக் பண்ணும்போது எதாவது ஷார்ட் ஆகி கம்ப்ளைண்ட் ஆகிடுதுன்னா சேஃப்டிக்காக நான் பார்த்தீங்கன்னா இந்த சும்மா பாக்ஸ் மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோன்னா இந்த அஸ்ட்ரா கிட்டில் வந்து டிஜிட்டல் இன்புட் கொடுத்து ஒரிஜினல் 5.1 உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரா கிட்ட ஃப்ரண்டில் செட் பண்ணியிருக்கு. இந்த ஆம்பிளிஃபையரில் அஸ்ட்ரா கிட் செட் பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கு அனலாக் ஆம்பிளிஃபையரும் இருக்குது, ஆனால் டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் தான். பார்த்தீங்களா பூட் அப்படின்னு வருதுங்களா. ஸோ இது அஸ்ட்ரா கிட் வந்து இதில் வச்சு உள்ள இன்டர்னலாக வச்சுருக்கு. ஒரிஜினல் 5.1 டால்பி டிடிஎஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணும். 7.1 சப்போர்ட்டுங்கிறாங்க. 7.1 போட்டு பார்க்கறதுக்கு இல்லை, ஆனால் 5.1 கன்ஃபார்மாக ஒர்க் ஆகுது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ 5.1 வருதுங்களா. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி ஆப்ஷன்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதில் பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரை ஒரு வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு போடுறேன். மேட் டைப் பேனல் போட்டிருக்குது, சூப்பராக டிசைன் பண்ணியிருக்குது, ரிசல்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக போடுறேன், அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரா கிட்ட ஆன் பண்ணிட்டோம். சும்மா அதாவது ஒரு சேஃப்டிக்காக இந்த பாக்ஸில் ஓட்ட போட்டு சும்மா செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அப்படியே வச்சு காமிக்கும் போது ஏதோ ஒயர் எங்கேயோ ஸ்டார்ட் ஆச்சுன்னா அஸ்ட்ரா கிட்ட கம்ப்ளைண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இதிலிருந்து 5.1 ஒயர் சொருவி அதில் எக்ஸ்டர்னல் 5.1 இன்புட் இருக்குது. இந்த 5.1 இன்புட்டில் அந்த 5.1 இன்புட்டில் இந்த அஸ்ட்ரா கிட்ட சொருவி ஒரிஜினல் 5.1 உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட 5.1 அவுட்புட்டு பார்க்கறதுக்கு சும்மா சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கோம். 6 சேனலுக்கான அவுட்புட்டுமே வந்துருச்சு. 6 ஒயருமே பார்த்தீங்கன்னா அனலாக் ஒயர் பார்த்தீங்கன்னா இங்கே 6 இன்புட்டாக போகுது. ஸோ இப்போ 5.1 ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் க்ரியேட் பண்ண ஒரு 5.1 ட்ராக் டெஸ்ட் பண்ணதுக்காக இது க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ போடுறேன் ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, இப்போ ரைட் சேனலில், இப்போ பின்னாடி லெஃப்ட்டு, சரவுண்ட் லெஃப்ட், பின்னாடி லெஃப்ட்டு, சரவுண்ட் ரைட், இப்போ பின்னாடி ரைட்டு, சென்ட்ரு, சப்வூஃபர். ஸோ சப்வூஃபர் வந்து கேட்கல, ஏன்னா லைட்டாக கேட்குது, அவ்வளோதான். ஸோ 5 சேனலும் டெஸ்ட் பண்ணதுக்கு தனியாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன் நான். தமிழ் மியூசிக் மிக்ஸ் போட்டு டைட்டில் போட்டு சும்மா அதாவது டெஸ்ட்டு போக தேவையில்ல, அந்த அதை ப்ளே பண்ணால் போதும். ஒவ்வொன்றிலையும் என்னென்னு சொல்லும், அதில் வர வாய்ஸ் என்னோடய வாய்ஸ் தான். இப்போ வந்து ட்ரைலர் 1-2 பார்க்கலாம். ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா படம் இருக்குது. மணி ஹார்வெஸ்ட் இருக்குது, மண்டேலா இருக்குது. ஸோ மண்டேலா போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிசிஎம் அப்படின்னு காமிக்குதுங்களா, பிசிஎம் அப்படின்னு காமிக்கலாம். ஒருவேளை 5.1 படம் வந்துச்சுன்னா இது டால்பி அப்படின்னு மாறும். ஒரிஜினல் 5.1 தான். பிசிஎம்ங்கிறது 2 சேனல் தான் இன்புட்டாக வருதுன்னு தான். பல்ஸ் கோட் மாடுலேஷன் அப்படிம்பாங்க. பிசிஎம்மில் வந்து 5.1 வராது, அதாவது ஒரிஜினல் 5.1 வரவே வராது. இந்த இடத்துல டால்பி அப்படின்னு வந்தால் மட்டும் தான் ஒரிஜினல் 5.1 வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டால்பி வர மாதிரி ஒரு கண்டென்ட்டை போடுறேன். நெட்ஃப்ளிக்ஸில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஒரிஜினல் 5.1 ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரிஜினல் 5.1 ப்ளே ஆகும்போது வால்யூம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். ஒரிஜினல் 5.1 ப்ளே ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே டால்பி அப்படின்னு சொல்லி வருதுங்களா, டால்பி. ஸோ டால்பின்னு வரும். ஒரிஜினல் 5.1 ப்ளே ஆகும்போது மட்டும்தான் டால்பி வரும். திடீர்னு ப்ளே ஆகாமல் வெளியே போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்னென்னு வரும்னா பிசிஎம் அப்படின்னு வந்துடும். ஸோ இப்போ வேறு போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரிஜினல் 5.1 ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சவுண்ட் வைக்கிறேன். ஸோ இது மூவியோட சீனு. இவனை பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது. இது பார்த்தீங்கன்னா ஆங்கிரி பேர்டு படம் 5.1 இருக்குது. எங்கள் பாப்பாவுக்கு பிடிச்ச படம். பட்சிங்க கட்சி பணியை நல்லா செய்யுது. டால்பிக்கான ஆடியோ அவுட்புட்டு கோஆக்சியில் வந்து கிடைக்குது. இப்போ நான் பாஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டால்பின்னு அப்படியே பிசிஎம் வருது. இப்போ ப்ளே பண்ணுற பாருங்கள். ப்ளே பண்ணும்போது பிசிஎம் தான் டால்பிக்கு மாறிக்குது. டால்பி ஆடியோ வந்தால் மட்டும்தான் இது டிடெக்ட் பண்ணி டால்பிக்கு மாறும். மற்ற டைம் இது பிசிஎம்மில் இருக்கும். பல்ஸ் கோட் மாடுலேஷன் அப்படிம்பாங்க. அதாவது பல்ஸ் கோட் மாடுலேஷன் அப்படிம்பாங்க. ஏஎஸ்சி கோடிக்கு அவுட்புட்டாக வரும். அதாவது AC3 கோடிக்கு வந்தால் மட்டும்தான் டால்பியாக மாறும். ஸோ இன்னொரு படத்தை இப்போ போட்டு பார்க்கலாம். ஒரிஜினல் 5.1 சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
டால்பின்னு வருதுங்களா. ஸோ இப்போ டால்பியில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5.1 ஆடியோ வந்து எம்ஐ பாக்ஸ்லேருந்து டிவிக்கு போய் டிவியில் இருந்து கோஆக்சியல் கேபிள் மூலிமா நம்மளோட அஸ்ட்ராகிட்டுக்கு வந்து அஸ்ட்ராகிட்லேருந்து 5.1 கன்வெர்ட் ஆகி நம்ம ஆம்பிளிஃபையருக்கு வந்துட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே மூவின்னு இருக்கும். இதில் ட்ரைலருக்கு பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு 5.1 வரும். அதான் ஒவ்வொன்றும் 5.1 வரும், ஒவ்வொன்றும் 5.1 வராது. 5.1 சப்போர்ட் இருந்தால் 5.1 வரும். ப்ளே பண்ணி பார்க்கலாம். ட்ரைலர் ப்ளே கொடுத்துருக்கேன். அதில் பிசிஎம்மில் தான் இருக்குது. பிசிஎம் வந்துச்சுன்னா இப்போ வந்து பிசிஎம் வந்துச்சுன்னா இதில் 5.1 கனெக்ட் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கோஆக்சியல் கொடுத்துருக்கேன். கோஆக்சியல் இன்புட்டாக தான் கொடுத்துருக்கேன். கோஆக்சியல் வந்து இந்த பாக்ஸ் HDMI அவுட் வந்து டிவிக்கு போயிட்டு டிவியிலேருந்து வர டிஜிட்டல் அவுட்புட் தான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து HDMI போட்டு பார்க்கலாம். இதில் வந்து சும்மா ஒரு ட்ரைலர் போட்டு பார்க்கலாம். யூடியூப்பில் என்ன மீடியா ப்ளே பண்ணாலும் நமக்கு வந்து பிசிஎம் தான் வரும், டால்பி வராது. காரணம் என்னென்னா யூடியூப்னு எடுத்துக்கிட்டோன்னா ஏஏசி கோடிக்கில் தான் வேலை செய்யும், AC3 கோடிக்கில் வேலை செய்யாது. அதனால் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இப்போ வீடியோ ப்ளே பண்ணாலும் நமக்கு வந்து டால்பி கிடைக்காது, பிசிஎம் தான் கிடைக்கும். கூகுள் ப்ளே மூவி இதில் பண்ணால் மட்டும்தான் டால்பி வரும். யூடியூப்பில் 8 செகண்டுக்கு மேலே கன்டினியூ பண்ணால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதனால் கட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ யூடியூப்பில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டால்பி வராது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவியிலேருந்து வர டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட்டில் ப்ளே ஆகுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆப்டிக்கலில் கொடுத்து பார்க்கலாம். ஆப்டிக்கல் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இந்த இடத்துல சொல்லி இருக்கேன். ஸோ இந்த ஆப்டிக்கல் ஒயரோட அவுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் உள்ள தெரியுதுங்களா ஆப்டிக்கலில். ஸோ இந்த ஆப்டிக்கல் வந்து இதில் கொடுக்கலாம். இந்த யூனிட்டில் ஆப்டிக்கல் கொடுத்து இப்போ ஆப்டிக்கலில் எப்படி ஆடியோ வருது அப்படின்னு செக் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் 5.1 வரும். பிசிஎம் டால்பி ரெண்டுமே இதுலேயும் ஒர்க் ஆகும். இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கலாக டிஜிட்டல் அவுட்புட் வந்துடுது. ஆப்டிக்கலில் 5.1 வருதான்னு இப்போ செக் பண்ணி பார்த்தரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மீடியா பிளேயர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் சொல்லி இருக்குது. ஹார்ட் டிஸ்கில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். MX பிளேயர்னு ஒன்று இருக்குது. இதில் ப்ளே பண்ணோம்னா நமக்கு 5.1 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரிஜினல் 5.1 ரெக்கார்ட் பண்ணியிருந்தால் அதில் 5.1 அவுட்புட்டில் வரும். பார்த்தீங்கன்னா 8 செகண்டுக்கு மேலே கன்டினியூ பண்ணால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். பிசிஎம் பாஸ் பண்ண பின்னாடி பிசிஎம் வருதுங்களா, ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ அதனால் கட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா செடி படத்தோட சாங்கு 5.1 இருக்குது. இது யூடியூப்லேருந்து பாடிட்டு இருக்குது, அதனால் பிசிஎம்ல பாடிட்டு இருக்குது. இது வந்து 5.1 அனலாக் இன்புட் இருக்கு. ஸோ இந்த அனலாக் இன்புட்ல பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் டீகோடர் இங்க இருக்குது, சரிங்களா. இதுல பாத்தீங்கன்னா ஆப்டிக்கல் டிஜிட்டல் இன்புட் கொடுக்கலாம், கோஆக்சியல் டிஜிட்டல் இன்புட் கொடுக்கலாம். 2 கோஆக்சியல் இன்புட் இருக்குது, ஒரு ஆப்டிக்கல் இன்புட் இருக்குது. நீங்க ஆப்டிக்கல் இன்புட்ல இப்ப பாத்தீங்கன்னா ஆப்டிக்கல் இன்புட்ல தான் போயிட்டு இருக்குது. நார்மலா பாத்தீங்கன்னா மீடியால நெட்ல பாக்குற கண்டென்ட் எல்லாமே 5.1 கிடையாது, சரிங்களா. இப்ப யூடியூப்ல வீடியோ பண்ணா அது 5.1 வராது. அது பாத்தீங்கன்னா ஏஎஸ்சி கோடிகள் தான் ப்ளே ஆகும். அதனால பாத்தீங்கன்னா பிசிஎம் ஃபைல் ஃபார்மேட்ல தான் வரும். நார்மலா பிசிஎம் வந்து பிசிஎம் டிஜிட்டல் ஆடியோ வரும்போது அது வந்து 5.1 கன்வெர்ட் பண்ணாது, 5.1 கிடையாது. நெட்ஃபிளிக்ஸோ இல்ல பிரைம் வீடியோவோ அப்படி இல்லைன்னா கூகுள் பிளே மூவி, இந்த மாதிரி 3 ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் இருக்கு. இதுல போய் நீங்க மூவி வந்து பாத்தீங்கன்னா
அதில் போய் படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5.1 கான்டென்ட் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஒவ்வொரு படம் 5.1 வரும், ஒவ்வொன்று 5.1 வராது. அதுக்கான காரணம் என்னன்னா, இது பார்த்தீங்கன்னா இந்த எம்ஐ பாக்ஸில் குறிப்பிட்ட லைசன்ஸ் எல்லாம் வாங்குவாங்க அந்த கம்பெனிக்காரங்க. டால்பி லைசன்ஸ் அப்படின்னு இருக்குது. டால்பி பிளஸ்க்கு லைசன்ஸ் இருக்குதா, இது வந்து படமானது டால்பி ஆடியோ இல்லாமல் டால்பி பிளஸ் ஆடியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. இதோட டால்பி பிளஸ்ல வரும்போது டால்பி பிளஸ் வந்து டைரக்டா இதுல வந்து HDMIக்கு வந்துடும். HDMI என்ன பண்ணுமா, HDMIக்கு வரும். அப்படின்னா ஆப்டிக்கல் மூலியமா நமக்கு இந்த டீகோடருக்கு வரும். இந்த டீகோடர்ல டால்பி சப்போர்ட் இருக்கும், ஆனால் டால்பி பிளஸ் சப்போர்ட் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஸோ டால்பி பிளஸ் சப்போர்ட் இல்லைன்னா அது என்ன பண்ணுன்னா அது வந்து திரும்பி PCM மாறிடும். ஸோ இந்த மாதிரி PCM மாறி நமக்கு என்ன பண்ணணும்னா ஸ்டீரியோவா ப்ளே பண்ணும். பொருளாஜிக்கில் ஒரு 4 மோடு இருக்கும். அந்த 4 மோடு ஏதோ ஒரு மோடு வச்சு நம்ம வந்து ஒரு 5.1 மாதிரி கேட்டுக்கிறோம். எல்லா படமும் 5.1 வரும்னு சொல்ல முடியாது. இதில் 5.1 எழுதியிருக்கும், ஆனால் போட்டால் வருமானு சொல்ல முடியாது. அதுக்கான காரணம்லாம் நிறைய விதமான டீகோடிங் இருக்கு. அந்த ஃபார்மேட் எல்லாம் இதுல இருந்து வர ஃபார்மேட் வந்து பியூர் டால்பியா வந்தாங்க தான் அங்கே வந்து நமக்கு வந்து ஒரிஜினல் 5.1 கிடைக்கும். இல்லை டால்பி இல்லாமல் PCM வந்தால் அங்கே வந்து நம்மளுக்கு ஒரிஜினல் 5.1 கிடைக்காது. ஸ்டீரியோவை தான் நம்ம வந்து 5 சேனலாக டீகோட் பண்ணி தரும். இதில் இருக்கக்கூடிய இன்டர்னலாக இருக்கக்கூடிய ப்ராசஸிங் படி ஸ்டீரியோவை 5.1 மாற்றி தரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. ஆனால் சூப்பராக இருக்குது. உண்மையாகவே சொல்ல இந்த எம்ஐ பாக்ஸு சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்கி 2 நாள் தான் ஆகுது. சரியான பர்ஃபார்மன்ஸு. பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டேரெக்டாக யூடியூப்பில் வீடியோ ப்ளே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ப்ளூடூத் இருக்குது. ப்ளூடூத் மூலியமாக கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆம்பிளிஃபையரில் பாட்டு கேட்டுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒயர் சொருவே தேவையில்ல. இதை சொருவி விட்டு ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். 2வது ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. 3வது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைமு, ஸ்டார் விஜய் இந்த மாதிரி நிறையா வந்து ஆன்லைன் சர்வீசஸ் நிறைய இருக்குது. அதாவது ஒரிஜினலாக லைசன்ஸ் வாங்கி இருக்கும். மற்றதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸ், சீப் ஆண்ட்ராய்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேக்காக இருக்கும். அப்டேட் பண்ணவே முடியாது. நீங்கள் அதுக்கு மேலே அப்டேட் ஆகாது. ஸோ இது அந்த ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே அப்டேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் போட்டோஸ் கிடையாது. காரணம் என்னன்னா அதுக்கான லைசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இதில் இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் லைசன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால கன்ஃபார்மாக அப்டேட் பண்ணிக்கலாம். எல்லா ஃபீச்சர்ஸும் சப்போர்ட் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போயே நல்லா இருட்டு கிடைக்குச்சு. ஸோ இதுவரையும் எங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி டிவைஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் இதே டிவைஸ் வச்சு இந்த ஆம்பிளிஃபையரை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு ஆம்பிளிஃபையர். 5.1 படம் கேட்கறது அவ்வளோ சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது. 7.1 இருக்குது. இதில் 7.1 அவுட்புட் இருக்க மாதிரி எதுவுமே இல்லை. இருந்தாலும் நானும் முடிஞ்சாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். 7.1 ஏதோ வீடியோ இருக்குன்ட்டு இருந்ததுனால உங்களுக்கு வந்து நான் போட்டு காமிக்கிறேன் ஒரிஜினல் 7.1 வருதா இல்லையான்ட்டு. ஆனால் 5.1 ஒரிஜினலாக க்ளீனாக வருது. 5.1 கான்டென்ட் படம் 5.1 அழகாக பிரியுது. டெஸ்ட் ட்ராக் கூட நான் வச்சுருந்தேன். டெஸ்ட் ட்ராக் நானே கிரியேட் பண்ணியிருந்தேன். அந்த ட்ராக்கும் போட்டு பார்த்துட்டேன், கரெக்டாக பிரியுது. சரௌண்ட் லெஃப்ட், சரௌண்ட் ரைட்டு இதெல்லாம் கரெக்டாக பிரியுது. இப்போ கூட உதவி போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லெஃப்ட், ஃப்ரண்ட் ரைட், சரௌண்ட் லெஃப்ட், சரௌண்ட் ரைட், சென்டர். சப்வூஃபர் மட்டும் அந்த அளவுக்கு பவரா இல்ல. காரணம் என்னன்னா சப்வூஃபர் வந்து வாய்ஸ் வந்து திரும்பி டீகோட் ஆகி பேஸா வரதுனால சப்வூஃபர்ல அந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஒரு பேஸ் டோனை கொடுத்துருக்கோம், வாய்ஸ் வந்து ஃபில்டர் ஆயிடுது சப்வூஃபர் வராம. ஸோ இதுதான் இங்க இருக்க காரணம். இது வந்து நானே 5.1 ட்ராக் ஒன்று கிரியேட் பண்ணினேன், டெஸ்ட் ட்ராக்குங்கிற மாதிரி. ஸோ இது நான் ஆல்ரெடி மியூசிக் கற்றுக்கிட்டேன். அதில் வந்த எக்ஸ்பீரியன்ஸில் இதெல்லாம் என்ன கிரியேட் பண்ண முடிஞ்சது. டால்பி, டிடிஎஸ், டீகோடிங், கோடிக்கு இது எல்லாமே அதில் கற்றுக்கிட்டது தான். நிறைய விஷயம் இந்த மியூசிக் கற்றுக்கும் போது நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். டெக்னிக்கல் வேல்யூ கற்றுக்கிட்டேன், ஆனால் மியூசிக் எதுவும் கற்றுக்கல பெருசா. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் டிஸ்கில் இருந்து டேரெக்டாக 5.1 படத்தை ப்ளே பண்ணலாம். டவுன்லோட் பண்ணியிருந்தா அது சப்போர்ட் பண்ணுது. டால்பி கோடிக்கு இருந்தால் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நெட்லேருந்து டேரெக்டாக 5.1 ப்ளே ஆகுது. அது டால்பி கோடிக்கு இருந்தால் அதுவும் சப்போர்ட் பண்ணுது. டால்பி இல்லைன்னா PCM தான் ப்ளே ஆகுது. PCM ப்ளே ஆகும்போது ப்ரோலாஜிக் மூலியமாக நம்ம டீகோடும். அது ஒரிஜினல் 5.1 வராது. இந்த டிவைஸ் பற்றி நான் சொல்கிறேன். இந்த டிவைஸ் எங்கே கிடைக்குது என்னன்னு என்கிட்ட கால் பண்ணி கேட்காதீங்க. ஃப்ளிப்கார்ட்டில் தான் விற்கிது. MI பாக்ஸ் 4K அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். ஸோ இதுவரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி வீடியோஸ் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.